ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பேரன்லேருந்து மேகமலைக்கு போகிறோம். இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆக போகுது. சரி வாங்க நம்ம போகலாம். வாங்க மேகமலைக்கு போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேரையூரை விட்டு கிளம்பி நம்ம சாப்பிட்டூர் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய்க்கு ஊற்றிருக்கேன். ஸோ கீழே போய் அதாவது மேகமலைக்கு கீழே போய் ஒரு 100 ரூபாய்க்கு ஊற்றினா கரெக்டாக இருக்குமுங்க. ஏன்னா ஃபுல்லாமே வந்துட்டு மலைப்பகுதி எப்படி இருக்குது என்னான்னு சொல்ல முடியாது. சரிங்க வாங்க நம்ம தொடர்ந்து வந்துட்டு பயணிக்கலாம். இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டூர்லேருந்து வண்டப்புளி போகும்ல அந்த ரோடுங்க. சின்ன ரோடு தான், ஒரு ஆஃப் ரோடிங் மாதிரி. வீட்டிலேருந்து திடீர்னு பிளான் போட்டு கிளம்புனது இல்லை. திடீர்னு எந்திரிச்சோன்னே காலையில் எந்திரிச்சோன்னே மேகமலை போகண்டு அப்படியே வந்துட்டு ஜாலியாக கிளம்பியாச்சுங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வண்டப்புள்ளிலாம் தாண்டி நம்ம எலுமலை ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ இங்கேருந்து கரெக்டாக வந்துட்டு மலைப்புறத்துக்கு சரியாக வந்துட்டு ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. மேக்ஸிமம் வந்துட்டு தெரியலைங்க எத்தனை கிலோமீட்டர் இருக்குதுன்னு தெரியலை, ஆனால் 8 இருக்குன்னு நினைக்கிறேங்க. மலைப்புறத்துலேருந்து அடுத்த சூழப்புறம் அப்புறம் ஐயம்பட்டி அதுலேருந்து ஃபுல்லாமே வந்துட்டு மயிலாடும்பாறைக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கீழ்ஸ் தாங்க. வேறு லெவல் பண்ணுறாங்க. அப்போவே நினச்சேன் என்னடா இன்னி எதுவுமே நடக்காமல் இருக்கே அப்போவே நினச்சேங்க. சார் வண்டி பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. நீ பஞ்சர் ஓட்டத்துக்கு நீ ஆளை வர சொல்லி கண்டிப்பாக நீ பஞ்சர் ஓட்டணுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சுங்க. எதிர்பார்க்க கூட இல்லை. திடீர்னு பின் டயரில் வந்துட்டு ஒரு சின்ன ஆணி மாதிரி குத்திருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, பஞ்சரை ஒட்டிட்டோம். சரி வாங்க போவோம். மணி 11 மணி ஆயிடுச்சு. எப்படியும் திரும்ப வர நைட் ஆயிடும் நினைக்கிறேன். ஓகே வாங்க போவோம். நல்ல வேலைங்க அந்த அன்னை வந்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்துட்டு பஞ்சரை ஒட்டியாச்சுங்க. நாங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட கேட்டோம் எப்படி நீ திரும்ப போயிடலாமான்ட்டு. ஸோ ஜல்லிக்கல் அதில் மட்டும் கொஞ்சம் மெதுவாக ஓட்டு போங்கன்ட்டு சொன்னாங்க. பரவாயில்லைங்க, தடையாக இருந்தாலும் அதை உடச்சிட்டு நம்ம இன்றைக்கி மேகமலைக்கு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடும்பாறைக்கு போகிற ரோட்டுக்கும் வந்தாச்சுங்க. மணப்புறத்தில் தாண்டி வந்தாச்சுங்க. ஏற்ற மாதிரி ஒரு மலை தெரியுதா, அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஏற போகிறோம். ஸோ பாதை பார்த்தீங்கன்னா மயிலாடும்பாறைக்கு இதே பாதை தாங்க. ரோடு வந்துட்டு கொஞ்சம் மேலே வந்துட்டு போட்டிருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு என்னன்னு சரியாக வந்துட்டு தெரிலங்க. சரி வாங்க நம்ம வந்துட்டு போகிறோம். அந்த வழி தான் போகிறோம். ரோடு கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாங்க. பரவாயில்லைங்க, மலைப்புறத்துலேருந்து மயிலாடும்பாறைக்கு போகிற ரோடு ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லைங்க. பாதி இடத்துல போட்டிருக்காங்க, பாதி இடத்துல வந்துட்டு போடலை. ஆனால் நல்லா இருக்குங்க. ஸ்கூட்டி பயங்கரமாக வந்துட்டு திணறுதுங்க. ஏன்னா வந்துட்டு வண்டி எடுத்து கிட்டத்தட்ட வந்துட்டு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆக போகுதுங்க. அதனால் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு திணறுது. ரோடு கண்டிஷன் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்லைங்க கண்டிப்பாக. ஆனால் பெரிய பெரிய பஸ்ஸு லாரி வர்றதே கொஞ்சம் வந்துட்டு சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் ரோடை கொஞ்சம் நல்லா வந்துட்டு போட்டிருந்தா நல்லா இருக்குங்க. சரிங்க வாங்க நம்ம தொடர்ந்து வந்துட்டு அப்படியே போகலாம். பரவாயில்லைங்க, சின்ன ரோடாக இருக்குங்க. இங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் காடாக இருக்கா, சூப்பராக இருக்குங்க. என்ன வெயில்தான் கொஞ்சம் வந்துட்டு அதிகமாக அடிக்குதுங்க. ஆனால் மேகமலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்துட்டு கிளைமேட் இருக்காதுங்க. சூப்பராக இருக்கும் நண்பர்களே. சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே இது வந்துட்டு எஸ் வளைவு. மலைப்புறத்துலேருந்து மயிலாடும்பாறைக்கு போவோம்ல, எஸ் வளைவு. வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. திரும்பவும் வண்டி பஞ்சரை ஒட்டிட்டு திரும்ப போய்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, வியூ பாருங்க, வேற மாதிரி இருக்குல்ல.
நண்பர்களே, இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடும்பாறைக்கு போகிற ரோடு தாங்க. அதாவது கல்பெட்டுலேருந்து மயிலாடும்பாறைக்கு போகும்ல, அந்த கீழ்ஸ்லாம் தாண்டி நம்ம மூலக்கடையெல்லாம் தாண்டி ரொம்ப கீழே வந்தாச்சுங்க. இன்னும் மயிலாடுதுறைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. ஓ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, தட்டி தூக்கிடலாம். 10 கிலோமீட்டர்லாம் பரவாயில்லைங்க. வண்டி வந்துட்டு அந்த மலையெல்லாம் கடந்து வந்துடுச்சுங்க. நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடும்பாறைக்கு தாண்டி வந்தாச்சுங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மயிலாடும்பாறையிலேருந்து சின்னமன்னூர் போகிற ரோடு. பின்னாடி பார்த்தீங்களா கில்ஸ் தெரியுதா? இன்னைக்கு கொஞ்சம் தூரம் மேகமலைக்கு வாங்க தொடர்ந்து போவோம். நல்லா இருக்குங்க ரோடு. மயிலாடும்பாறையிலேருந்து அதான் சின்னமன்னூருக்கு போகிற ரோடு வந்துட்டு நல்லாயிருக்கு. கல்பெட்டுலேருந்து மயிலாடும்பாறைக்கு வர ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ரோடு நல்லா இருக்குங்க. இன்னைக்கு தட்டி தூக்கிடலாம். பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது ரோடு. நாங்கள் கூட வந்துட்டு சரி மயிலாடும்பாறைக்கும் அடுத்து ஒரு ஆஃப் ரோடிங் தான் வரும். ஏன்னா ஃபுல்லாமே வந்துட்டு கில்ஸ் பகுதி தாங்க. நீங்களே பாருங்களேன், சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு கில்ஸ் பகுதிக்குள்ளதே வந்துட்டு ரோடு போகிற மாதிரி தெரியும். நல்லா இருக்குது, நல்லா போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க நம்ம மேகமலைக்கு, வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மேகமலைக்கு அடிவாரத்தில் இருக்கோங்க. இப்போ எதுக்காக பெட்ரோல் ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபுல்லாக வந்துட்டு மலைப்பகுதிங்க. என் வண்டி வந்துட்டு லிட்டருக்கு 45 கிலோமீட்டர் தாங்க கொடுக்கும். அதனால தாங்க வந்துட்டு சரி எக்ஸ்ட்ரா வந்துட்டு 1 லிட்டர் ஊற்றலாம்னு ஊற்றிக்கிட்டு இருக்கேங்க. இந்த பகுதியில் வந்துட்டு பெட்ரோல் பங்க் இல்லைங்க. அதனால் வந்துட்டு ஒரு பொட்டி கடையில் லோக்கலில் வாங்கி ஊற்றிக்கிருக்கேங்க. அநியாயங்க, 1 லிட்டர் பெட்ரோல் கூட இல்லைங்க, 600 வந்துட்டு ஊற்றுனாங்க. வேறு வழி இல்லைங்க. அதனால் சரிங்க, சரி வாங்க நம்ம இந்த ரோடு தாங்க மேகமலைக்கு போக வேண்டிய ரோடு. ரொம்பவுமே பக்கத்தில் வந்தாச்சுங்க. நீ வந்துட்டு ஒரு 20 கிலோமீட்டர் தாங்க மேகமலைக்கு. நீ ஃபுல்லாமே வந்துட்டு அந்த 20 கிலோமீட்டருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்துட்டு கில்ஸ் தாங்க. நீ வேறு லெவல் பண்ணிடலாங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குங்க. அந்த செக் போஸ்ட்டில் வந்துட்டு லைசன்ஸு, அதுக்கப்புறம் ஹெல்மெட் போட்டிருக்கோமா எல்லாமே வந்துட்டு செக் பண்ணுவாங்களாங்க. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிறவங்க சொன்னாங்க. வாங்க போய் பார்ப்போம் எப்படின்ட்டு. முடிஞ்சால் அதை வீடியோ எடுக்க முடியுமான்னு பார்க்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே செக் போஸ்ட்லாம் தாண்டி நம்ம மேலே மலைப்பகுதி ரோட்டுக்கும் வந்தாச்சுங்க. சாரிங்க, அதை வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நிறையா வந்துட்டு நிறையா பேர் இருந்தாங்க. ஃபாரஸ்ட்டுக்காரங்க, போலீஸு நிறையா பேர் இருந்தாங்க. அதனால் வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. ஆனால் சூப்பராக இருக்குங்க. மேலே முதல்ல வந்துட்டு மேகமலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோடு வந்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குங்க. இப்போ வந்துட்டு பரவாயில்ல, சூப்பராக இருக்குங்க. கிளைமேட் வந்து இப்போயே வந்துட்டு ஒரு மாதிரி லைட்டாக சில்லுன்னு இருக்குங்க. வாங்க நம்ம வந்துட்டு தொடர்ந்து போகலாம். வண்டி பாருங்கள், வண்டி அப்படியே வந்துட்டு திணறுது. மேலே ஏறுவனான்டுது. செல்லக்குட்டி மேலே ஏறிடுறான்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வண்டிக்கிட்ட. சரிங்க, சரி வாங்க நம்ம வந்துட்டு தொடர்ந்து மேலே ஏறுவோம். கிளைமேட்டு போக போக வந்துட்டு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ரோடுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமைனால வந்துட்டு நிறையா பேர் வந்துட்டு வராங்க மேகமலை சுற்றி பார்க்க. நிறையா காரு, நிறையா பேர் வந்துட்டு பைக்கில் போகிறாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சுங்க. டேய் என்னடா இன்னும் மேகமலை போலையா நீங்கள் கேட்கலாம். அங்கே பாருங்கள், இதே மேகமலை ரோடு. வியூ பாயிண்ட் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
நண்பர்களே வளைவு சும்மா பெண்டு வளைவு பயங்கரமாக இருக்குது. உங்களே பயங்கரமாக இருக்குது. மேலே போக போக அப்படியே வந்துட்டு காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்குது நண்பர்களே. சூப்பராக இருக்குது. ஜில்லுன்னு இருக்குது. கிளைமேட்டு வந்துட்டு ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குன்னே சொல்லலாம். மேகமலைக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்கள் எல்லாமே அந்த மேகமலையில் இருக்கிற மலைகளை வந்துட்டு அப்படியே வந்துட்டு உரசிட்டு போகுமா. ஸோ அதை வச்சுட்டே மேகமலைன்ட்டு சொல்லி அழைக்கிறாங்க என்னால் முடியுமே. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மேகமலைக்கே வந்தாச்சுங்க. உண்மையிலே செம்ம குளிராக இருக்குது. பயங்கரமாக வந்துட்டு குளிராக இருக்குது. எங்கள் தம்பி பாருங்கள் சொட்டரே போடாமல் இருக்கியா. ரொம்ப குளிருது, ரொம்ப குளிராக இருக்குன்றியா. இன்னும் மேகமலையில் வந்துட்டு ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. வாங்க பார்க்கலாம் வாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு தேயிலை தோட்டம். சின்னதாக இருக்குல்ல, இதெல்லாம் தேயிலை தோட்டம் சின்னதாக இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது தேயிலை தோட்டம். சும்மாவே இன்னும் நிறையா இருக்குது. பார்க்கலாம். நண்பர்களே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மேகமலைக்கு வந்தாச்சு. பின்னாடி பேர் வந்துட்டு கொஞ்சம் தலையெல்லாம் தெரியும், அப்படித்தே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேகமலையில் ஒரு ஊர் பொதுமக்கள்கிட்ட நம்ம வந்துட்டு இருக்கோமுங்க. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். இந்த மேகமலைக்கு என்னையா சிறப்பு? மேகமலைக்கு வந்து டீ எஸ்டேட் தான் இங்கே சிறப்பு. டீ எஸ்டேட் மட்டும்தான். சரிங்கய்யா. இங்கே வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாக இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. சரிங்க. இது வந்து ஒரு 60-70 வருஷம் ஆச்சு இந்த எஸ்டேட் திறந்து. ஓ அப்படிங்களா? சரிங்க. அதில் வந்து இப்போ எங்களுக்கு வந்து சம்பளம் வந்து 346 ரூபா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. சரிங்கய்யா. அதை வச்சு தான் நாங்கள் அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா கீழே தான் போகணும். சின்னம்னூர் தான் போய் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. எல்லாமே அங்கே தான் போகணும். அங்கே போய் தான் வாங்குவோம். அடிப்படை வசதிங்கிற வந்து கம்பெனியில் செஞ்சு கொடுக்குறாங்க. அடிப்படை வசதியை வந்து இங்கே இப்போ இருக்க ஒர்க்கருக்கு செஞ்சு கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து நெட்டு கிடையாதுங்க. எங்களுக்கு ஒரு நெட்டு வந்து எடுக்காது. பிள்ளைய படிக்கணும்னாலுமே நெட்டு கிடைக்காது.
இவங்களுக்கு பிஎஸ்என்எல் மட்டும்தான் கிடைக்கும். பிஎஸ்என்எல் வந்து அது திருச்சி இது மட்டும்தான் இருக்கும். அது திருச்சி வந்து இங்கே கிடைக்காது. மேலே வந்து ஹைவேஸ்னு ஒரு செட் இருக்குது, அங்கே மட்டும்தான் கிடைக்கும். இங்கே வந்து பிள்ளைய படிக்கிறதா இருந்தாலும் ஆன்லைனில் படிக்கிறதா இருந்தாலும் ரொம்ப சிரமம். இங்கேருந்து 3 கிலோமீட்டர் மேலே போகணும், இல்லாட்டி 3 கிலோமீட்டர் கீழே போகணும், போய் தான் படிக்கணும். எனக்கு இது வந்து இதான் ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளமும் இங்கே இருக்குது. பாக்கி பஸ்ஸு வந்து ஒரு 3 பஸ்ஸு ஓடுது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்க. பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஊர்லேருந்து மேகமலைக்கு வருதுயா? தேனியிலேருந்து வருது. தேனியிலேருந்து வருது. சரியா? தேனியிலேருந்து ஒரு பஸ் வருது, கம்பத்துலேருந்து ஒரு பஸ் வருது. சரியா? அது இல்லாமல் ப்ரைவேட் பஸ் ஒன்று பெரியகுளத்துலேருந்து வருது. சரியா? 3 பஸ் வருதுங்க. இப்போ நம்ம மேகமலையில் வந்து டீ எஸ்டேட் இதை தவிர்த்து வேறு என்னையா அந்த ஊரில் வந்துட்டு ஃபேமஸ்ஸு? ஃபேமஸ்லாம் இதில் டீ எஸ்டேட் மட்டும்தான் ஃபேமஸ்னால். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் கீழே பூராமே காப்பி, ஏலம். சரியா? அதான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வேறு சுற்றி பார்க்குற மாதிரி வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸ் என்னென்னையா இருக்குது? டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இங்கே மேலே வந்து ஒரு 4 டேம் இருக்குது. மேலே 4 டேம் இருக்குது, அவ்வளோதான். வேறு எதுவுமே டூரிஸ்ட் பிளேஸ் இங்கே எதுவுமே கிடையாது. டூரிஸ்ட் பிளேஸ் வரதுக்கு எதாவது ஒன்று தான் வர வேண்டியதான். உண்மை தான், எல்லாமே வந்துட்டு அப்படியே திருப்பி போயிட வேண்டியதான். சரிங்க, ரொம்ப நன்றியா. தேனி மாவட்டத்திலே மேகமலை உண்மையிலே வந்துட்டு ஒரு அற்புதமான பிளேஸுங்க. நிஜமலே ஒரு கொடைக்கானல் அளவுக்கு இருக்குது, அதுக்கு மேலேயே இருக்குது. இங்கே பாருங்க, உடம்பு கைகாலம் ரொம்பவுமே ஜில்லுன்னு இருக்குது, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. பாவம் எங்கள் தம்பிதே சொற்று போடாமல் நிற்கிறான். நான் இந்த வீடியோ வந்துட்டு முடிச்சுக்கிறேன். எவ்வளோ ரூபா வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி காலையில் சாப்பிட்டதே மதியம் சாப்பிடல நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூபா எவ்வளோ ரூபா வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேரையூர்லேருந்து இங்கே வரத்துக்கு ஒரு 1500 நான் கொண்டு வந்தேங்க. ப்ளஸ்ஸு வண்டிக்கு வந்துட்டு ஒரு 500 பெட்ரோலை ஊற்றினேன். திரும்ப ஆரம்பத்தில் சின்னமனூரில் 1 லிட்டர் பெட்ரோலை ஊற்றினேங்க. பரவாயில்ல. அது மட்டும் இல்லாமல் வரப்போ வந்துட்டு பஞ்சர் வேறு ஆயிடுச்சு வண்டி. அந்த பஞ்சரையை ஒட்டிட்டு அதை வந்துட்டு உடை அதுக்கு ஏற்ப மேகமலைக்கு வந்துட்டு வந்தாச்சுங்க. எப்படியோ ரொம்ப நாள் ஆசை மேகமலைக்கு வரணும்னு வந்தாச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வாங்க. உண்மையிலே வந்துட்டு அவ்வளோ இயற்கைகளை வந்துட்டு மேகமலை வச்சுருக்குங்க. தேயிலை தோட்டத்தை நான் வாழ்க்கையிலே ரொம்ப பக்கத்தில் பார்த்ததே இல்லை. அன்றைக்கி தான் வந்துட்டு தேயிலை தோட்டத்தை ரொம்ப பக்கத்தில் பார்த்துருக்கேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம பேரன்மை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். இதே மாதிரி மலை ட்ரெக்கிங் பயணத்தோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.